ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாகற்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சுகருக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற வகையில் பாவக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வானலில் கொஞ்சம் நிறையவே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஜீராலாம் போட்டு 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடணும். நான் வெங்காயம் வதக்கிறப்பவே நான் உப்பு சேர்த்துருவேன். ஏன்னா அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். சீக்கிரம் மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கின பிறகு நம்ம ரவுண்டாக வெட்டி வச்சுருக்க பாகற்காயை இதில் சேர்க்கணுங்க. அந்த பாகற்காயில் சீடில் எடுத்துடணுங்க. சீடில் எடுத்துட்டு நம்ம போட்டு நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 to 3 minutes நல்லா வதக்கி விடணுங்க. பிளேட் போட்டு மூடி வச்சு எடுத்து நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் நல்லா வதங்கும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் சாம்பார் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுடணும். அப்புறம் ஒரு சின்ன பால் சைஸ் நம்ம புளியை ஊற வச்சுருக்கணும். அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடணும். நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு நல்லா வேக விடணுங்க. இப்போ ஓரத்தில் எண்ணெய் நிற்கும் பாருங்கள், தனியாக நமக்கு தெரியும். அப்போது பாகற்காய் வெந்துடுச்சின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. சுவையான பாகற்காய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துட்டோம். நீங்களும் சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.